Hi friends, welcome to Jonats kitchen. இன்னைக்கு ரொம்ப ஈஸியான ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இது பிளேன் சேவ்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பிகினர்ஸ் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓமப்பொடிக்கு ரொம்ப மெயினான ஒரு இன்கிரீடியன்ட் என்னன்னா அதுதான் ஓமம். ஓமம் வந்து 1 டீஸ்பூன் இல்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணிருங்க. தண்ணி எதுவுமே விடாம நல்லா பொடி பண்ணிடணும். அடுத்தது அதுல இருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுல்ல போட்டு கொஞ்சமா தண்ணி இதுல விட்டுறலாம். மீதி இருக்கிற இந்த பவுடரை நீங்க பின்னாடி எப்பாவது ஓமப்பொடி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த தண்ணியை ஓரமா எடுத்து வச்சிடலாம், அப்புறமா யூஸ் பண்ணிப்போம். அடுத்தது நம்ம மாவு குழைக்க போறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு கடலை மாவும் 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திருக்கேன். அரிசி மாவு சேர்த்தும் போது நல்லா கிறிஸ்பியா இருக்கும் ஓமப்பொடி, அதுக்காக அரிசி மாவு சேர்த்திட்டேன். இப்ப அடுத்தது அந்த ஓமப்பொடி மிக்ஸ் பண்ணி தண்ணி வச்சிருக்கோம்ல, அதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஊத்திடுங்க. அந்த ஓமப்பொடி எதுவுமே போகாம அந்த தண்ணி மட்டும் நம்ம இதுல சேர்த்திக்கிறோம். அதோட தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1/4 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்திக்க போறோம். இப்போ ஒரு விஸ்க் வச்சு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போறோம். நீங்க உடனே கைகளால மிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்க கையெல்லாம் நல்லா ஒட்டிரும். அதனால விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கைகளால மிக்ஸ் பண்ணலாம். இதோட ஒரு 2 இல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அப்புறம் எல்லோ ஃபுட் கலர் உங்களுக்கு வேணுமான இதுல போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சமா கெட்டியா இருக்கிற மாதிரி நான் பிசைஞ்சிருக்கேன். அடுத்தது சேவ் பிரஸ் எடுத்துக்கலாம். அதுல வந்துட்டு கொஞ்சமா மாவு எடுத்து அது உள்ளார போட்டுருவோம். சேவ் செய்யறதுக்கு அந்த ஜல்லி வந்து சின்ன சின்ன ஓட்டை இருக்கிறதா போட்டுக்கோங்க அடியில. இப்போ சேவ் பிரஸ்ல மாவு போட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு கடாயில எண்ணெய் மிதமான சூட்ல வச்சுக்கோங்க. உங்க ஃப்ளேம் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா சுத்தி விட போறோம். இப்போ இடியாப்பம் சுடுற மாதிரி நல்லா ஒரு 2 இல்ல 3 டைம் நல்லா அப்படி சுத்தி விட்டுறலாம். சுத்தி விடும்போது நல்ல புஷ்ஷுன்னு அப்படியே எண்ணெய் நல்ல பபிள்ஸ் வரும். நல்லா மொரிய அப்படியே பபிள்ஸ் கம்மியாயிரும். அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நல்லா ஃப்ரை ஆயிருக்குன்னு. பாருங்க, ஒரு பக்கம் ஒரு 30 செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிட்டு அடுத்த பக்கம் திருப்பி போடுறேன். பபிள்ஸ் அளவுக்கு நல்லா கம்மியாயிடுச்சு. அப்படின்னா நல்லா கிறிஸ்பி ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். லைட்டா அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கே தெரியும். அதை நம்ம எடுத்துருவோம். பபிள்ஸ் கம்மி ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா. இப்போ இந்த ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இதை ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். 1 கப் மாவுல எனக்கு 6 இல்ல 7 டைம் நல்லா இந்த மாதிரி சுத்தி இந்த ஓமப்பொடி கிடைச்சது. எப்படியும் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு இந்த ஓமப்பொடி எனக்கு கிடைச்சிருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல கிறிஸ்பியா இருக்கு, சாஃப்டா இருக்கு. அப்படியே தொடறதுக்குள்ள உடையிற மாதிரி இருக்கு. நல்லா உடைஞ்சு வந்தது பாருங்க. இப்படி பிடிக்கும் போதே உடைஞ்சிருது. இப்ப அடுத்தது நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கருவேப்பிலை, இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அதுல சேர்த்திப்போம். இந்த கருவேப்பிலையோட ஃபிளேவரும் அந்த ஓமப்பொடியோட ஃபிளேவர் சேரும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அது அந்த ஸ்மெல்லே ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஓமப்பொடி செய்யறதுக்கான இன்கிரீடியன்ட் லிஸ்ட் வித் குவான்டிட்டி இங்கிலீஷ்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ஓமப்பொடியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கமெண்ட்ஸ் எனக்கு அனுப்ப மறக்காதீங்க. ஜானட்ஸ் கிச்சன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த முறை வேற ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.